ஒரு கவிதையை நான் இவ்விடத்தில் முதலில் பாடலாம் என்று கருதுகிறேன். அவ்வாறு அவர் அங்கே எவ்வாறு நான் பாடினேனோ அதே போல இங்கே தருகிறேன். மன்றத்தை தலைமை தாங்கும் துணைவேந்தருக்கும், மனம் நிறைந்த வள்ளல் திரு முஸ்தபா பெருந்தகைக்கும், குன்றத்தின் சுனையாக வரவேற்பு உரை நிகழ்த்தும் குணக்குன்று பேராசிரியர் அவர்களுக்கும், ஒன்றித்தே இருக்கின்ற மாண்புமிகு மேயருக்கும், ஒருதாயின் மக்களனும் கலைஞர்களுக்கும், நன்றியுரை ஆற்ற வந்த முதன்மை ஆசான் ஷா நவாசர் அவர்களுக்கும், நற்றமிழில் வாண்மை பெற்ற அனைத்து நல்லுளங்களுக்கும், தென்றல் போல் காதுகளை தழுவி நிற்கும் தெய்வீகம் வணக்கும் இனிக்கும் தமிழ் வணக்கம். அஸ்லாமு அலைக்கும். மொட்டவிழா முத்தமிழின் கட்டளையில் கலைமணக்கும் இத்தினத்தில் ஒன்றானோம் வாரீர், தேன் தொட்டரையும் மன்றத்தில் சேரீர். மெட்டவிழும் ஒப்பனையில் தட்டியெழும் கற்பனையில் பட்டி தொட்டி பாய்ந்தோடும் அருவி, தமிழ் பாசறையே ஒன்றாக்கும் கருவி. தாய்மொழியாம் செம்மொழியின் தனித்துவத்தை கொண்டாட தக்க விழா எடுக்கும் இந்நாளில், இளம் தலைமுறைக்கு போய்ச் சேரும் தோளில், வாய்மலர்ந்து அனைவரையும் வரவேற்று ஒரு கவிதை வாஞ்சையோடு தருவேனே கொஞ்சம், அது வாய்த்து விட்டால் அமைதி பெறும் நெஞ்சம். நஞ்சை மிகு நன்னிலத்தில் நற்றமிழில் கலாசாலை நலனோம்பி அழைக்கும் இந்நேரம், இரு நயனங்கள் பனிக்கும் இமையோரம். தஞ்சை மடி கொஞ்சும் கலை தஞ்சம் என நெஞ்சம் சொல்லும் தன் தமிழால் காண்போம் நல்லிணக்கம், தமிழ் தாயே நம் அனைவரையும் இணைக்கும். கரிகால ஞாபகார்த்த விருது விழா தரிசனத்தை கார்த்திகையில் வைத்தமைக்கு நன்றி, கன்னி தமிழாலே சூழ்ந்திருப்போம் ஒன்றி. உடல் பொருள்கள் ஆவியென உள்ளவரை அர்ப்பணித்து உழைக்கின்ற முஸ்தபா அறக்கட்டளை, நன்றி உரைப்பதற்கு தேடினேன் பல சொற்களை. கடல்வான மகளிடமும் கடுகாக மாறிவிடும் காலத்தில் செய் நன்றி முன்னே, மறுமை காலத்தில் பரிசுண்டு பின்னே. சிங்கப்பூர் மலேசியாவும் சீதளத்து இலங்கையுமாய் சிந்தித்து பனுவல் தந்தோர் அவையில், என்ன கவிதை சொல்வேன் கற்கண்டு சுவையில். வங்கத்து கடல் தாண்டி வந்தோரை வாழ வைக்கும் இந்திய மண் தஞ்சை தரும் சிறப்பை, என்ன கவியெடுத்து பாடுவேனோ வனப்பை. உலகாளும் திறனோடு உயிராக உறவாடும் கனிவான காதல் தமிழே, பொதிகை மலைவாழும் முனிவாயில் மனதார விளையாடி பனிக்கூதலான அமுதே. என்றும் கலையாத மெருகோடு கலைகூடி நடமாடும் இசைஞானம் பூண்ட வடிவே, ஜோதி நிலவோடும் திசையாவும் நெடுவான கடல் தாண்டும் நிலைபேறு ஆன மொழியே. அகத்தியன் உரைத்த ஆருயிர் மிகைத்த அமுதனும் தமிழே வாழ்க, பெரும் சுகத்தினை தந்தாய் சுடரென வந்தாய் சூழ்கடல் உலகினை ஆள்க. ஆட்சியில் செங்கோல் அவசியம் என்பதை சிலம்பெனும் காதையில் தந்தாய், அந்த நீட்சியில் பிறந்தது நீதியின் தத்துவம் திருக்குறள் தேரேறி வந்தாய். திராவிட குடும்பத் தலைப்பிள்ளை நீயே தீஞ்சுவை நிரம்பிய தாயே, உன் உராய்வினில் பஞ்ச பூதங்கள் எல்லாம் உலாவரும் அறிவாய் நீயே. முகத்தலில் மலைத்தேன் முப்பால் சுவைத்தேன் முத்தமிழ் முக்கனி கடித்தேன், என் அகத்தினில் உனைத்தேன் எனும்படி குடித்தேன் அழகுற நூல்பல படித்தேன். பொதிகையில் எழுந்தாய் பொலிவுடன் திகழ்ந்தாய் புதுமண குவியலில் உறைந்தாய், சீர் எதுகையில் கமிழ்ந்தாய் மோனையில் அமிழ்ந்தாய் எழிலுறச் செய்யுளில் நிறைந்தாய். ஐநில பூக்களின் வாசனை தாங்கிய அற்புத சொற்பதம் கொடுத்தாய், உன் பொய்கையில் எண்ணிலா பொன்னிகர் நூட்களை காந்தமாய் கவர்ந்திடத் தொடுத்தாய். நதிகளில் நனைந்து குளிரினில் மிதந்து எண்தொகை நூல்களில் நின்றாய், பின் சுதிகளில் ஏறி சுவைகளை மீறி சுந்தரமாய் மனம் கொண்டாய். 8 கோடி மனங்களை வென்றாய், எண்திசை எம்மை இணைத்தாய். கண் பட்டுப்போகும் அழகை சுமந்தாய் பரிவுடன் தாயை அணைத்தாய். அணைக்கும் கைகளில் திருக்குறள் என்னும் செங்கோல் தாங்கி இருந்தாய், திணைக்குள் 14 நூட்களை வைத்து அமைந்தாய் அறுசுவை விருந்தாய். ஈழப்புலத்தினில் ஆழக்கடல் என ஈன்றாய் பற்பல கவிதை, அதில் சோழ பரம்பரை காலத்திடைவரை சோராதிருந்தன சரிதை. சந்தம் உழைத்திட சிந்தும் கவிதைகள் வந்து குவிந்தன மடியில், உன் பந்தம் இணைந்திட சொந்தம் பிறந்தது சூடினாய் அழகை பொன் முடியில். வாய்ப்புக்கு நன்றி என்று விடைபெற்றேன். உண்மையில் கேட்கும்போது ஒரு சுவாரஸ்யமான இந்த கவி